Hey guys, welcome to Nalla Yosi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காந்தி ரோட்ல பார்த்தீங்கன்னா அலிஃப் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இவங்க ஒரு வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒருத்தவங்களும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை பார்த்து பண்ணலாம். ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்லேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் திறக்கிற அளவுக்கு டெவலப் ஆகிருக்காங்க. ஃபுட்டு டேஸ்ட் நம்ம ஆல்ரெடி ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கவர் பண்ணிட்டோம். சரி, இந்த ரெஸ்டாரண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் வந்தோம். உள்ளே நிறைய டிஷ் இருக்குது. சைனீஸ் இருக்குது, இந்தியன் இருக்குது, செட்டிநாடு கூட இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எல்லாமே சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலில் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி விட்டுருங்க. போயிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். வாங்க. இக்னோர் நெகட்டிவ். எல்லா மசாலாம் போட்டுருக்காங்க. ஆமாம், தக்காளியும் அரைச்சி. ஆமாம், தக்காளி அரைச்சி. ஓகேவா? வாயில கிண்டிச்சாமா? வாயில கிண்டி. கீழே பார்த்தீங்கன்னா நார்மல் ஆள், மேலே பார்த்தீங்கன்னா ஏசி ஆள் இருக்குது. கொஞ்சம் எக்கோ அடிக்கும்னு நினைக்கிறேன். மேலே நல்லா இருக்குது, கொஞ்சம் காமாக இருக்குது. இங்கே தான் நம்ம சாப்பிட போகிறோம். சரி, சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? ஒரு வேலை டைனிங் வந்து உட்காந்துட்டோம். மேலே ஏசியால் தான் உட்காந்துருக்கோம். பட் க்ரௌடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால ஓகேப்பா. பேசிக்கும் போது சிக்கன் பிரியாணி வந்துச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிடுறேன். ஒரு மட்டன் பிரியாணி ஒன்று வாங்கியிருக்கேன், சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கியிருக்கேன், மலாய் சிக்கன் ஒன்று வாங்கியிருக்கேன், அடுத்து மூளை ஃப்ரை, அடுத்து இவங்களோட ஸ்பெஷல் சொன்னாங்க அலிஃப் போன்லெஸ் சிக்கன் சொல்லிட்டு மேலே எக்காக இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே இவன் கிட்ட வந்தீங்கன்னா இவன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் 555 சொன்னாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ரெட் கலரில் ஒரு சாஸியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபேவரட் பிரியாணிலேருந்தே வரலாம். இவன்கிட்டேருந்து வரலாமா இல்லாட்டி இவன்கிட்டேருந்து வரலாமா? இவனா எப்போவுமே நம்மளோட ஃபேவர்னா சிக்கன் தான். இவங்ககிட்டருந்தே வரலாம். நல்லா ஜீரா சம்பா ரைஸு பிரியாணி போடும் போதே அந்த மனம் லைட்டாக வருது. அது சின்ன ரைஸ் நல்லா சின்ன சின்னமாக இருக்குது. பிரியாணி மட்டும் ஒரு போகலாம். கரெக்டான ஜீரா சம்பா பிரியாணி. ரொம்ப ஒரு காரம் அது மாதிரி காரம் இல்லை. அது மாதிரி இவங்க ஓனர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா பச்சை மிளகா யூஸ் பண்ண மாட்டேன்னாங்க. பிரியாணி செய்யும் போது நம்மளும் பார்த்தோம். பச்சை மிளகா யூஸ் பண்ணாமல் ரெட் சில்லி இருக்கு பாருங்க, அதை ஃபஸ்ட்டு நல்லா ஊற வச்சுக்குவாங்களாம். அப்புறம் அரைச்சி அந்த காரம் தான் இது. பீஸ்லாம் நல்லா ஒயிட்டாக இருக்குது, நல்லா செம்ம சாஃப்ட்டு. பார்க்கும்போது தெரியுது. பீஸ் வச்சு பிரியாணி ட்ரை பண்ணலாம். சிக்கனு செம்ம சாஃப்ட்டு, கரெக்டாக வெந்திருக்கு. அந்த வெந்ததும் பார்த்தீங்களா, சிக்கன் இந்த அளவு தான் பாயில் பண்ணணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி பாயிலாக இருக்குது. அடுத்து இவங்களோட மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணலாம். பீசஸ்லாம் நல்லா கீழே போட்டு ஒலிக்கி வச்சுருக்காங்க. அந்த பிங்க் கலர் எட்டி பார்க்குது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பிரியாணி ட்ரை பண்ணலாம். இந்த மசாலா வந்து ரொம்ப காமாக இருக்குது. இவங்களோட அரிசி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அரிசி டிஃப்ரெண்ட்னா ஜீரா சம்பாலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஜூசினஸ் கொடுக்குது. மட்டன் பார்த்தீங்கன்னா மட்டனோட ஜூசினஸ் இருக்குங்களா, அது பிரியாணியில் நல்லாவே இறங்கியிருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்குது. இவங்க மட்டன் பீஸோட ட்ரை பண்ணலாம். பீஸ் சூப்பராக இருக்குது. பீஸ் எந்த அளவுக்கு ஒரு லேயராக அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லேயராக வருது. ஒரு காரசாரமான பிரியாணின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு காமான பிரியாணி, ஒரு மைல்டாக இருக்குது, டேஸ்ட் மைல்டாக இருக்குது. அடுத்து அவங்களோட மலாய் டிக்கா வரலாம். மேலே அவங்களோட சின்ன ஒரு மசாலா மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்லாம். ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்டும் ப்ளஸ் ஒரு புளிப்பு இருக்குதுங்களா, அது ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்குது. பீஸ் எடுத்து
மைனஸில் இப்படி ஒரு டிப்பு, அப்படி ஒரு டிப்பு. மைனஸோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ஒரு நல்ல லெவலில் எடுத்துகிட்டு போகுது, ஒரு நல்ல ஃபீல் எடுத்துகிட்டு போகுது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த பக்கம் என் கண்ணு போயிட்டே இருக்குது. ஏன்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இழுக்குது, அதனால் அது நல்லாவே இருக்குது. அடுத்து இவங்களோட சிக்கன் ட்ரிபிள் ஃபைன்னு சொன்னாங்க, இதை ட்ரை பண்ணலாம். சாஸியாக இருக்குது பார்க்கறதுக்கு. பின்னாடி பிளேட்டும் ரெட் கலர்ன்றதுனால உங்களுக்கு பார்க்கும்போது தெரியல, கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். பார்க்கும்போது நல்லா ஒரு ஸ்பைஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்பைசி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்பைசி இல்லை. சாப்பிடும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த காரம் போடும் பார்த்தீங்களா நாக்கில், அந்த காரம் நல்லா இருக்குது. சாஸில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், சாஸில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிக்கன் நல்லா சாஃப்ட்டாக இருக்குது. சிக்கனை பற்றி நான் திரும்பி சொல்கிறேன். சிக்கன் எல்லா சிக்கனும் இதுக்கும் சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாஃப்ட்டில் இருக்குது, நல்லா இருக்குது. இவங்களோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஆலிவ் போன்லெஸ் சிக்கன் சொன்னாங்க. மேலே எக்லாம் போட்டு மற்ற கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே டேட்டு பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா 65 கொஞ்சம் ஜூஸியாக போட்ட மாதிரி இருக்குது. சாஸு டொமேட்டோ சாஸ் கூட ஒரு சின்ன ஒரு காரம் தெரியுது. சிக்கன் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எக்கோடு கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த எக்கோடையே சாப்பிட்லாம். முட்டை வெறும் கவரில் தான் போட்டுருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கம்பைன் ஆகுதான்னு கேட்டால் கம்பைன் ஆகலை. இது தனியாக சாப்பிட்ற மாதிரி தனியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும்னு பார்த்தா ஸ்பைசி அந்த அளவுக்கு இல்லை, ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸோட நல்லா போகுது. அடுத்து உங்கள் மூளை ஃப்ரையோட வரலாம். நல்லா கரைஞ்சி போகுது. அது சூடாக சாப்பிட்டோம்னா தலைவன் எங்கேயோ எடுத்துன்னு போயிருப்பான் போகுது. சூடு ஆறிட்டு சாப்பிட்டு டேஸ்ட் நம்மளுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. சூடாக சாப்பிட்டா தான் அது ப்ளஸ்ஸே. நல்லா ஒரு பெப்பரு, ஒரு காரம், பெப்பரோட காரம் அதெல்லாம் நல்லாவே இருக்குது. நல்லா இருக்குது. பரோட்டாவோட போட்டு அதை பரட்டி சாப்பிட்டோன்னு வச்சிங்களா, சூடாக தரமாக இருக்கும். சாப்பிட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம என்னென்ன சாப்பிட்டோன்றதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் ட்ரிபிள் ஃபைன் ஒன்று கொடுத்தாங்க. அது இல்லாமல் அலீஃப் போன்லெஸ் சிக்கன் ஒன்று கொடுத்தாங்க. ப்ளஸ் ஒரு மூளை வாங்கியிருந்தோம், ஒரு மலாய் சிக்கன் வாங்கியிருந்தோம். பர்சனலாக பார்த்தீங்கன்னா பிரியாணி ஒரு மைல்டான ஒரு பிரியாணியாக இருந்தது. ரொம்ப ஒரு காரசாரமான பிரியாணியான்னு கேட்டால் அப்படி இல்லை. பட் ஜீரக சம்பா பிரியாணியில் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடணுன்னா கண்டிப்பாக இவங்க கிட்டே வரலாம். மலாய் சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு புளிப்போடு அது கொஞ்சம் நல்லா கொண்டு போச்சு. மைனஸோட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா எடுத்துகிட்டு போச்சு. நல்லா இருக்கடா சாப்பிட்லாண்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. சிக்கன் ட்ரிபிள் ஃபைவ் பார்த்தீங்கன்னா பார்க்கும் போது நல்லா ஒரு ஸ்பைஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ஸ்பைசி அந்த அளவுக்கு கிடையாது. சாஸோடு போட்டு அவங்க ஃப்ரை பண்ண மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காந்தி ரோட்டில் இருக்குது. நியர்பைட்டில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ஏஜென்சி இருக்குது. இந்த கடைக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ஏஜென்சி இருக்குது. அது பக்கத்தில் தான். ஆனால் ஒரு தள்ளுவண்டி கடையில் ஸ்டார்ட் பண்ணி இப்போது இந்த லெவலுக்கு எடுத்துருக்காங்க. அந்த தள்ளுவண்டி கடையும் பார்த்தீங்கன்னா இன்னமும் இருக்குது. அந்த தள்ளுவண்டி கடை நம்ம அதோட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்கேஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம், நான் லொக்கேஷனோட சொல்கிறேன். இதே காந்தி ரோட்டில் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பேண்டனு சொல்லிய அங்கே தான் பார்த்தீங்கன்னா இவங்க தள்ளுவண்டி கடை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ இன்னும் நல்ல வீடியோவாக தான் வரும். பார்க்கலாம். பாய் பாய்.